இன்னைக்கு நம்ம ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு கோவிலை பார்க்க போறோம். அந்த கோவில பத்தி சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். சுவாமி எங்கேயாவது கலர் மாறுவாரா? அதாவது நிறம்னா கலர் மாறுவாரா? அது என்னங்க, நாங்க பார்த்த வரைக்கும் சுவாமி அப்படியே கருங்கல் சிற்பமாக அப்படியே கருப்பா இருப்பார். தீப ஒளியில சுவாமியினுடைய முகம் தெரியும். ஆனா இன்னைக்கு நம்ம போகக்கூடிய கோவில் சுவாமி ஒவ்வொரு வேலையும் நிறம் மாறிக்கொண்டே இருப்பார். ஒவ்வொரு வேலை பூஜை எப்பவும் நிறம் மாறிக்கிட்டே இருப்பார். அதனாலேயே அவருக்கு ஒரு பேர் வந்துருச்சு, வர்ணேஸ்வரர். சரி, என்னென்ன நிறமெல்லாம் மாறுவார் அப்படின்னா 5 வகையான நிறத்துல மாறுவார். அதனால அவருக்கு பெயர் பஞ்சவர்ணேஸ்வரர். மணிவாசகர் ஒரு அழகான ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்ற, நிறங்கள் ஓர் 5 சுவாமிக்கு 5 நிறம் இருக்குதான். அது என்ன 5 நிறம்? சிவபெருமானுக்கு 5 முகங்கள், ஈசானம், தற்புருஷம், வாமதேவம், அகோரம், சத்யோஜாதர். மயக்கம் போட்டு வந்துடக்கூடாது. என்னங்க என்னமோ சொல்றீங்க அப்படின்னு ரொம்ப எளிமையா சொல்றேன்.